அம்மா ரோடு மோசமாக இருக்குது. பேக் சைடில் லக்கேஜ் இருக்குது, அதனால் வந்துட்டு கொஞ்சம் சேஃபாக தான் போகணும். டயர் ஸ்லிப்பர். ரோடு வேறு லெவலில் இருக்குங்க. ஆக்சுவலாக ஃபுல் ஆஃப் ரோடு தான். கியர் அடிக்குது டங்கு. அம்மா அம்மா ஷேக் ஆகுது, பாடி நல்லா ஷேக். இப்படிக்கா போகணும், இப்படிக்கா தான். ஆமாம் ரோடு எவ்வளோ ஸ்லிப்பாக இருக்குது பாருங்க. சரியான டர்னு. நம்ம வராரா என்ன? வணக்கண்ணே. ஆஹா வியூ தான் அடிப்பொலியான. ஃப்ரண்டில் பிரேக் பிடிச்ச சவுண்டு வருது, கீச்சு கீச்சுன்னு மண் போயிடுச்சோ. ஓகே ரோடு தான் பயங்கரமாக இருக்குது ஆக்சுவலாக. ஐயோ ரொம்ப சைலண்டாக இருக்குங்க. பேக் சைடு லக்கேஜ் மட்டும் நினச்சோங்க, அப்படியே வண்டியை அப்படியே விரட்டி விட்டுருப்பேன். லக்கேஜ் இருக்கனால கண்ட்ரோலாக போக வேண்டியதாக இருக்குது.
ஓகே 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 கிளச்சை விட்டுரு. ஏன்னா வந்து கிளச்சை பிடிக்கக்கூடாது இந்த டைமில். எனக்கு நானே சொல்லிக்கிறேங்க, ஆக்சுவலாக ஃப்ளோவில் கிளச்சை பிடிச்சிட்டேன். அதனால் சுற்றியும் பச்சை பசங்க இருக்குது, வீடாகவும் இருக்குது. ஃபால்ஸ் தான் போகிறோமா? இன்னும் 4.2 கிலோமீட்டர்ஸா? எப்பட்றா? எந்த வியூ செமையாக இருக்கேயா. ஓகே, கொஞ்சம் பார்த்து ஸ்லோவாக வரணும். ஆக்சுவலாக நான் நின்றுட்டு ஓட்டலாம் பார்க்குறேன், பட் பின்னாடி லக்கேஜுக்குனால லக்கேஜ் ரொம்ப ஃப்ரண்ட்டில் வந்துடும். அதனால ரொம்ப பொறுமையாக கீழே போயிட்டு இருக்கேன். ஓகே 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 பிரேக்கே கதறுது. ஆக்சுவலாக விட்டுறாதரா, வண்டியை மட்டும் விட்டுறாதரா எப்பவுமே. பிளாக் பேர்ல் கீர் இல்லையோ? அம்மா எப்போ 0 போட்டேன், எப்போ நியூட்ரல் போட்டேன் இல்லையே. எங்கே நம்ம மானக்காம் நேற்று வேணா லெஃப்ட் சைடு பேக் இழுத்துச்சு, இப்போ ரைட் சைடு இழுக்குது. ஓ காட். இங்கே யாருக்குமே தெரியாதா? ரொம்ப இவ்வளோ சைலண்டாக இருக்கு. ஏன் நான் மாலை காணோம்? ஓகே ஓகே nice views man. நம்ம ஆளை காணுமே. எப்படிங்க போகிறது? அந்த ஒரு படம் இருக்கும் ஆக்சுவலாக, மனுஷங்களை ஹிட் பண்ணுவாங்க. ஹில்ஸ் ஹேவன் ஹையா இல்லை வாண்டடான்னு தெரில. வாண்டட் வந்து ஏஞ்சலான ஜோலியோடது. அந்த மாதிரி அங்கே ரோடு இருக்குது. ஆக்சுவலாக என்னன்னா மனுஷனை ஹண்ட் பண்ணி சாப்பிட்றாங்களே, இந்த மாதிரி தனி ரோடாக இருக்கும். பயமாக தான் இருக்கு. அவருக்கு பின்னாடி காணோம். பயம் இருக்கணும், இருந்தால் தான் முன்னேற முடியும். எதுக்கு இதெல்லாம் சம்மந்தப்படி பேசுகிற? அப்படி தான் பேசுவேன், அட சொல்ல மாட்டேன். எங்கே தான் போயிட்டே இருக்க நீ வண்டிக்கு? எவ்வளோ 2.4 கிலோமீட்டர்ஸுங்கிற ஸ்பைஸ் வேலியா?
நைஸ். அப்பா ஸ்லிப்பாக இருக்கு நேரம். ஓகே, ரோடு இவ்வளோ ஸ்ட்ரிப் இருக்கு, திருப்ப முடியுமா? அங்கேருந்து நடந்து போன போட்டிருக்கு. ஏய் புள்ளையரப்பா, ப்ளீஸ் காப்பாத்திரு. ஓகே, ப்ரோ இன்னும் எவ்வளோ தூரம் ப்ரோ இருக்கு? இன்னும் எவ்வளோ தூரம் ப்ரோ இருக்கு? ஆமாம், பைக் போகலாம்ல போகலாம். ஓகே ப்ரோ, தேங்க்ஸ் ப்ரோ. ஏய் தண்ணிலேயே வண்டி ஓட்டியாச்சு. ப்ரைவேட் ரோடா? நம்ம போய் டக்குன்னு போடுறது கிளம்பிடலாம். ஐயோ, ஓகே. ம் ஒன்றும் நடக்கணுங்க. ரெக்கார்டில் இருக்கு, ரெக்கார்டிங் தான் இருக்குது. ரோடு செம்மையாக இருக்குது. நீங்கள் ஃப்ரெண்டில் போனீங்கன்னா கேப்சர் பண்ணலாம். ஸ்ட்ரீப்ஸு அது செம்மையாக இருக்குது, அட்வென்ச்சராக தான் இருக்குது. உங்கள் ஓகே ஓகே. அப்பா சரி வாங்க, உங்கள் இடத்து நடந்து வர போகணும். குரங்கு இல்லை, பட் நான் இருக்கேன்ல, சரி எடுத்துகிட்டு போகலாம். நல்லா இருக்குங்க. அங்கேயும் நல்லா இருக்கு. ஓகே,
தலையை ரெஸ்ட்ரிக்ஷனாக தான் யூஸ் பண்ண முடியுதா? ஓ இதனாலயா? ஐயா கரண்ட் கம்பிலாம் போகுதுங்க. ஏன் ப்ரோ கரண்ட் கம்பியில் போகுதில்ல? சேஃபாக தான் போகணும். தண்ணி ஏறி எடுக்குது. ம் ம் ஏய் ஆக்சுவலாக தண்ணி கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. ம் தண்ணி இப்படி தான் வருது. இல்லை இப்படி போதா தள்ளி? அப்பா காய்ஸ் ஒரு 10 நிமிஷமாக வாக் போய்ட்டு இருக்கோம் உள்ள. ஆக்சுவலி ப்ரைவேட் பிளேஸ் ஆமாம். அதுக்குள்ளே தான் இந்த அஞ்சு வீடு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. லிட்டரலி அமேசிங் பிளேஸ். ஆக்சுவலாக சைடில் இருக்கும்போது ஒன்றுமே பெருசாக தெரியல. உள்ளே போக போக வந்துட்டோம். கேமரா ஹைட் பண்ணிட்டேன். 3, 2, 1 you guys see it. இங்கே பாருங்க. இதெல்லாம் அங்கேருந்து ஆக்சுவலி தண்ணி போகுது பார்த்தீங்களா? அதான் அந்த கீழே போகிறது. ஐ மீன் ஃபால்ஸ். இதுதான் ஃபால்ஸ். ஆக்சுவலாக மேபி கீழே போக ஆப்ஷன் கிடைக்கலாம். இப்போதைக்கு நம்ம போய் பார்க்கலாம் எப்படி போகிறோன்னு சொல்லி. தண்ணி வர ஃப்ளோ கவர் ஆகிடுச்சு. ஓகே ஷூ நனைஞ்சாலும் பரவாயில்ல, போய் பார்க்கலாம். ஏன் ப்ரோ ஏறாம தான் கஷ்டம். விழுந்துட்டேன், வலிக்கிருச்சு. பட்டக்ஸ் பரவாயில்ல எல்லாம் ரொம்ப வலிக்குது. டயப்பரில் பிடிச்சிருக்கீங்க. இங்கே வலி, இந்த பக்கம் வலி இருக்கியா ப்ரோ? இந்த பக்கம் வலி இருக்கு. ஐயோ ஃபக், வாரி விழுந்துட்டேனையா, வாரி விழுந்துட்டேனே. சரி விடுங்க, எவ்ரி திங் இஸ் குட். ஓகே. ஆமாம் விழுந்ததில் டிக்கி, ஆமாம் டிக்கி வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது. ஓ சரியான ஸ்டீப்பாக இருக்கு போலயே. ஆக்சுவலாக யாரும் ட்ரை பண்ணாதீங்க நான் பண்ணுற மாதிரிலாம். ஓகே
ஓ செம்ம அமேசிங். என்ன கால் மட்டும் அந்த தண்ணியில் வலிக்கி விட்டுச்சு, ஸ்லிப் ஆகிடுச்சு. பரவாயில்ல, நனைஞ்சாலும் பரவாயில்ல நினச்சேன். கை வலிக்குது ஆக்சுவலாக. கை, ஷோல்ட்ரு, பட்டக்ஸ் வலிக்குது. நல்ல டங்குன்னு குதிச்சிட்டேன். எப்படி ஸ்பாட் எப்படி இருக்கு? தலையாட்டினா கேட்க மாட்டேங்குது. ஸ்பாட் எப்படி இருக்கு? அங்கே இப்போ எப்படி போகிறது இல்லையே. இங்கேருந்து கீழே குதிச்சு போகலாமா? உருண்டு போகலாமா? அடி வாங்கினது நானு. வடிவ சொல்ற மாதிரி அடி வாங்கினது நானு. கப்பு எனக்கு தான். தண்ணி கிளீன் கிடையாது, பட் குளிச்சா ஐயோ கீழே அப்படி போகிறது இல்லையே. எல்லாம் வழுக்குது, எல்லாமே பாலம் வழுக்குது. ஓகே கைஸ், கொஞ்ச நேரம் வைப் பண்ணிட்டு வரேன். Guys, this place is literally amazing. I am taking my phone to capture the moments. You can see the how top. Shoulder வலிக்குது. ஒரு அமேசிங்கான வியூ பாயிண்ட் பார்த்துட்டு கிளம்பிட்டு இருக்கோம். எல்லா பக்கம் ஸ்லோப்பாக இருக்கியா, ப்ளீஸ் ரோடு போட்டு வைங்கய்யா. முடியல, நடக்க முடியல, மூச்சு வாங்குது. ஆமாம், ரோடு அடி கால் வச்சு அப்படியே வழுக்கிட்டு போகிற மாதிரி வைங்க, சர்க்கஸ் மாதிரி வைங்க. மூச்சு வாங்குது, சும்மாவே நமக்கு மூச்சு வாங்கும். ஐயோ, இது பரவாயில்ல. டால்ஃபின் ஹவுஸ் தான் ரொம்ப மோசம். எனக்குலாம் ஹார்ட் அட்டாக்காக வந்துருச்சு. பைக் எடுத்துகிட்டு கிளம்பணும். டங்குன்னு அடிச்சது ஏதோ வண்டி மேலே, கல்லு தான். டேங்க் மேலே போட்டுச்சு நினைக்கிறேன். அம்மா ஏதோ அப்படா பேக்கில் லேப்டாப் இருக்குது. நானே திட்டிக்க வேண்டியதாக இருக்குது. சொல்கிற பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறேன். நானே என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறேன். இந்த மால் கொஞ்சம் ஜம்முன்னு போகிறாரு. ஏய், காருக்குள்ளே வண்டி, பிக்கப்புக்குள்ளே வண்டி, வண்டி மேலே ஆள் ஏறி போகிறாங்க ஜாலியாக. பரவாயில்லையே, கயிறுல அப்படி இப்படி பேலன்ஸ் பண்ணி போகிறாங்க. கால் என்னத்துக்கு ஆகுறது? சஸ்பென்ஷன் கால் ஆட்டாது, வலி உயிர் போயிடும்.
கல் அடி இப்போ ரெண்டாக வெடிச்சு அதுலேருந்து ஒரு மரம் வந்திருக்கு. ஆல்ரெடி அது வெடிச்சிருக்கு, அதுலேருந்து மரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் விழுந்துருப்பேன், கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஐயோ மறுபடி ஸ்பீட் பிரேக்கர். இந்த ரோட்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ இது வரைக்கும் எந்த போலீஸும் பிடிக்கல, எதுவும் செக் பண்ணல மோஸ்ட்லி இது வரைக்கும். எனக்கு பியூசி கேட்கல, இன்சூரன்ஸ் கேட்கல, லைசன்ஸ் கேட்கல, போலீஸே பார்க்கல மோஸ்ட்லி, அதான் விஷயம். ஸோ இட்ஸ் அ குட் திங் ஆக்சுவலி. மேபி போகும்போது செக் பண்ணலாம். அம்மா ஓகே, ஜஸ்ட் மிஸ்ஸு விழுந்துருப்பேன். ஐயோ, பேக்கில் அப்படியே பவுன்ஸ் ஆகிடுச்சு, ஒரு செகண்ட் லாக் ஆகி கிராஸை தூக்கி போட்டுருச்சு. ஐ மீன் ஃப்ரெண்டு கிராஸாக போயிடுச்சு. தெளிவாக பேசணும்டா. ஹலோ, அப்பா இன்ஜின்ஸோட காலுக்கு ஃபீல் ஆகுது.